வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. வங்கக்கடலில் நாளை உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல். முழு செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து வீடியோ பாருங்க. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையின் பருவகாலம் முடிவடைந்த பின்னரும் மழை ஓய்ந்தபாடில்லை. சமீபத்தில் உருவான மாண்டஸ் புயல் காரணமாக தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பெய்தது. ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்ததன் காரணமாக தமிழகத்தில் இந்த மழையினால் அதிக பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து தென்கிழக்கு அந்தமான் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாளை மறுநாள் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தற்சமயம் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நேற்று வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை கடலோர பகுதிகளை நெருங்குவதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆகவே அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும் எனவும் லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது என்றும் கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் 30 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் ஏடாமங்கலத்தில் 16 சென்டிமீட்டர் மழையும், அரியலூர் மாவட்டம் திருமானூரில் 15 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 5-6 மாவட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த அத்தனை மாவட்டங்களையும் மழை பெய்யும் அடுத்த 2 நாட்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழையின் தீவிரத்துக்கு ஏற்றவாறு விடுமுறை அளிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.